நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் கனடா தமிழாளியின் கவிமுத்து தளத்தினூடாக கிராமிய காதல் இங்கு மனம் விட்டு மனம் பரப்புகின்றது. அடுத்ததாக வள்ளி டீச்சர் அவங்கள அழைக்கிறேன். வாங்க வள்ளி டீச்சர். கனடா தமிழாழி நிகழ்ச்சியின் நிறுவனரான மதிப்பிற்குரிய உயிரவன் ஐயா அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளரான தாக்ஷாயினி அம்மா அவர்களுக்கும் மற்றும் இங்கு காதலை பற்றி பாடுவதற்கு கவிஞர்களுக்கு கூறவா வேண்டும் சீரிய கற்பனையுடன் அருவியாக கொட்டிக் கொண்டிருக்கும் கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரர்களான அனைத்து கவி பெருந்தகைகளுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காதல் என்பது அனைத்து உயிர்களுக்கும் ஆன ஒரு பொதுவான உணர்வு, ஒரு உன்னதமான ஒரு உணர்வு. மனிதர்களுக்குள் காதல் இல்லையேல் இலக்கியங்கள் இல்லை, இலக்கியங்கள் இல்லையேல் இலக்கணங்கள் இல்லை. அதிலும் கிராமிய காதல் என்பது மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. அந்த கிராமிய காதல் என்ற தலைப்பில்தான் இன்று நான் கவிதை பாட வந்துள்ளேன். என் கவிதையை துவங்குகிறேன். கிராமிய காதல். உதடுகளுக்கு மட்டுமா மொழிகள் சொந்தம், ஊமை விழிகளும் அல்லவா பேசத் துவங்கும். காதலனின் கணக்கற்ற குறும்பு செயல்களிலே கற்கண்டான பிள்ளையின் குறும்புமே தோற்று போகும். இத்தனையும் காதலின் இலக்கணங்கள் என்றால் இணையில்லா கிராமிய காதல் இதையெல்லாம் மிஞ்சும். தென்னை ஓலைகளும் மாவிலைகளின் ஆடல்களும் தென்றலை குளிர்ச்சியாக்கி தேகமெங்கும் சுகமாக்கி திணையின் மனமெங்கும் திக்கெட்டும் பரவ திகழ்ந்ததொரு திளைக்க வைக்கும் கிராமம். தெவிட்டாத காதலுக்கு அடிமையானால் காதலி. தேடி சென்று காதலனை கண்டு மனம் கழித்திடவே பொய்யான காரணமாய் வெற்று குடமெடுத்து போய் சென்று நீர் எடுக்க ஆற்றங்கரை போகிறேன் என்றாள். மனமெல்லாம் நிறைந்து கண்களிலே குடிக்கொண்ட மன்மதனை காணப்போகும் மகிழ்ச்சியிலே நடைபோட வேப்ப மரத்தில் கிளிகள் கீச் கீச் என கத்திடவே வேங்கையவன் அழைப்பதாக திரும்பி பார்த்து செல்கின்றாள். வேப்ப மரத்தில் கிளிகள் கீச் கீச் என கத்திடவே வேங்கையவன் அழைப்பதாக திரும்பி பார்த்து செல்கின்றாள். ஞாயிறை மறைய சொல்லி நாளை வர துரத்திவிட்டு, ஞாயிறை மறைய சொல்லி நாளை வர துரத்திவிட்டு நல்லதொரு பொழுதென்று திங்களை அழைக்கின்றாள். வரப்பு மேட்டு மிருதுவான புல்தரைகள் வீரனவன் மடிதன்னை நினைவூட்டி செல்லுதாம். வரப்பு மேட்டு மிருதுவான புல்தரைகள் வீரனவன் மடிதன்னை நினைவூட்டி செல்லுதாம். மேகின்ற பசுக்கூட்டத்தில் ஒளிந்து கொண்டு மாயக்காரன் இருப்பான் என பார்வையையும் சுழற்றுகிறாள். மேகின்ற பசுக்கூட்டத்தில் ஒளிந்து கொண்டு மாயக்காரன் இருப்பான் என பார்வையையும் சுழற்றுகிறாள். துணையாக வருகிறோம் என தோழிகள் கூறிடவே, துணையாக வருகிறோம் என தோழிகள் கூறிடவே தேடி சென்று அவனிருக்கும் இடத்தை சொல்லென்றாள். வயல் நடுவே தவளைகள் ஒலி கேட்டு அவற்றினிடம் வருகின்றேன் உனை நாடி என காதலனிடம் சொல்லென்றாள். வயல் நடுவே தவளைகள் ஒலி கேட்டு அவற்றினிடம் வருகின்றேன் உனை நாடி என காதலனிடம் சொல்லென்றாள். குளங்களில் தாமரைகள் வஞ்சியினை பார்த்து, குளங்களில் தாமரைகள் வஞ்சியினை பார்த்து கொள்ளையழகு நீ என்று கூறியவன் எங்கே என்றதாம். கொள்ளையழகு நீ என்று கூறியவன் எங்கே என்றதாம். பாதையிலே முட்கள் எல்லாம் பாதந்தனை குத்திடாது, பாதையிலே முட்கள் எல்லாம் பாதந்தனை குத்திடாது பெண்ணே உனை தூக்கிச் செல்லும் வீரன் எங்கே என்றதாம். பெண்ணே உனை தூக்கிச் செல்லும் வீரன் எங்கே என்றதாம். அத்தனையும் கடந்து சென்று ஆற்றங்கரைக்கு சென்று விட்டாள். அத்தனையும் கடந்து சென்று ஆற்றங்கரைக்கு சென்று விட்டாள். அகலக் கண்ணை விரித்திட்டால் அழகு மகனை கண்டிட்டாள். அகலக் கண்ணை விரித்திட்டால் அழகு மகனை கண்டிட்டாள். காத்திருந்த அவனை கண்டு காணாதவனை போன்று கண்ணியவள், காத்திருந்த அவனை கண்டு காணாதவளை போன்று கண்ணியவள்
கையில் இருந்த குடத்தை மூழ்கி நீர் பிடித்தாள். கையில் இருந்த குடத்தை மூழ்கி நீர் பிடித்தாள். கண்ணாளன் கட்டழகியின் அருகில் வந்துவிட்டான். கண்ணாளன் கட்டழகியின் அருகில் வந்துவிட்டான். கை தவறி ஆற்றினிலே குடத்தை நீந்த விட்டாள். கை தவறி ஆற்றினிலே குடத்தை நீந்த விட்டாள். கயல்விழி என ஏவுகின்ற அன்னை அவள் குரல் கேட்டு, கயல்விழி என ஏவுகின்ற அன்னை அவள் குரல் கேட்டு பிழித்து பார்க்கையிலே கண்ணி அவள் அதிர்ந்து போனாள். கண்டதெல்லாம் வெறும் கனவுதானா என்னென்பேன்? கண்டதெல்லாம் வெறும் கனவுதானா என்னென்பேன்? கண்ட இயற்கையெல்லாம் கைவிடாது என என்றாள். கண்ட இயற்கையெல்லாம் கைவிடாது என என்றாள். காதலுக்கு கனவுகள் என்றும் சொந்தம். காதலுக்கு கனவுகள் என்றுமே சொந்தம். கிராமிய காதலுக்கு இயற்கையே வசந்தம். கிராமிய காதலுக்கு இயற்கையே வசந்தம். வாய்ப்பளித்ததற்கு நன்றி அம்மா. அருமை. கனவுகளில் காதலை கொண்டு வந்த வள்ளி டீச்சருக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். அருமையாக இருந்தது. அம்மா அழைத்த போது தடுமாறி போன அந்த நிகழ்வுகள். நன்றி வள்ளி, வாழ்த்துக்கள். அருமை.